வணக்க மக்களே, இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்திருக்கிறோம். ஹாஸ்பிட்டல் எதுக்கு வந்திருக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, என் மனைவியாருக்கு உடம்பு சரியில்லை. என்னடா உடனே பொண்டாட்டி சரியில்லைன்னு உடனே ஆஸ்பத்திரி கூட்டு போறேன்னு நினைக்கிறீங்களா? நினைக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்மளால 10 மாடி சாணி அள்ள முடியாது. அதனால நம்ம உடம்பு முடியும், நம்ம கூட 2 நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துக்கலாங்க. வீட்டுக்காரம்மாளுங்களாம் முடியலன்னா உடனே கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரியில போய் ஊசி போட்டுருவோம். இல்லைன்னா 10 மாட்டு சாணி, 10 ஆட்டு புழுக்க இதெல்லாம் அள்றதுக்கு நம்மனால நம்ம நம்ம உடம்புல சக்தி இல்லாத போயிடும். ஓகேங்களா? ஆமாங்க. வீட்டுக்காரம்மா முடியல உடனே 1/2 மணி நேரத்துல கூட்டி போய் சேர்த்துறீங்க. இல்லைன்னா நம்ம படுற பாடு பெரும்பட ஆயிரும் மக்களே. ஏனுங்க அம்மி? ஊசி போட்டாங்களாங்க அம்மி? நாளைக்கு ஆம்புலன்ஸ்ல படுத்திருப்பேன். அது எடுத்து சரிங்க அம்மி. உனக்கு பரவாயில்ல. எத்தனை ஊசிங்க போட்டாங்க அம்மி? பேசாம போதும். எத்தனை ஊசி போட்டாங்க? எத்தனை ஊசி? ஒரு ஊசி தானே? நாளைக்கு கண்டிப்பா மாட்டாங்க இல்ல.